लक्ष लक्ष लोकायशे कौतुक देखीते लेरा संगाते पातना पारी चालीते. हरे कृष्ण. लक्ष लक्ष लोके आसे कौतुक देखीते லோகரே சக்கேட்டே பதனா பாரிசலித்தே. பல லட்சக்கணக்கான மக்கள் ஆர்வம் மிகுதியினால் என்னை பார்க்க வந்தனர். பெரும் கூட்டத்தின் காரணத்தினால் என்னால் பாதையில் சுதந்திரமாக பயணிக்க முடியவில்லை. என்ன கான்டெக்ட் போயிட்டு இருக்கு மாதாஜி? அவர் சைத்தன்யர் அந்த சாந்திபுரம் வர்றார் மாதாஜி. அந்த சாந்திபுரம் வர்றப்ப ராமானந்த ராயரும் அவரை பாக்கணும் அப்படிங்கிறப்ப அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, சரி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு. அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேற கொடுத்து அனுப்புறாங்க. இவர் அங்கேயே இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் 7 நாள் அங்க தங்கி இருக்கிறார் மாதாஜி. அந்த 7 நாள் தங்கி இருக்கிறப்பவும் அவரோட மனசுக்குள்ள நம்ம இதுக்குள்ளேயே வரணும் எப்படி. அவங்க இல்ல மாதாஜி, பிருந்தாவனம் செல்றதுக்கு சச்சி மாதா கிட்ட அவங்க அனுமதி கேட்பாங்க மாதாஜி. சச்சி மாதா நவதீபத்துக்கு போன வாரத்துல இருந்து மாதாஜி அவங்க அந்த வீக் ஃபுல்லுக்கும் உள்ளது மாதாஜி. அப்பதான் அந்த சச்சி மாதா பெர்மிஷன். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? यतरति ततगर प्राचीरहाय चूर्णा यथा नेत्र पादे ताता लोके देहि पूर्णा. हरे कृष्ण. यतरति ततगर प्राचीरहाय चूर्णा यदा नेत्र पादे तदा लोके देहि पूर्णा. மொழிபெயர்ப்பு. உண்மையில் கூட்டம் மிகவும் அதிகமாக இருந்ததால் நான் தங்கியிருந்த வீடும் அதன் சுற்றுச்சுவர்களும் சேதமடைந்தன. நான் எங்கு பார்த்தாலும் பெரும் கூட்டத்தையே காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம கிரௌட் இருக்கிறதால என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே அங்க இருக்கிறதெல்லாம் டோட்டலி டிமாலிஷ் ஆன சிச்சுவேஷன் வருது அப்படின்றத நம்ம பாக்கணும். இப்ப என்ன ஆகுது அப்படின்றத பாக்கணும் ராமகேலியில. ஓகே, कष्टे सृष्टे करी गेला ना रामकेती ग्रामा आमारा तानी आयला रूप सनातन नामा. हरे कृष्ण. कष्ट सृष्टे हरि केला राम केली क्रेम हमारा डाई आयला रूप सनातन नामा. பெரும் சிரமத்துடன் நான் ராமகேலி என்ற ஊருக்கு சென்றேன். அங்கு நான் ரூபர் சனாதனர் என்னும் 2 சகோதரர்களை சந்தித்தேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேட்கறதுக்கு முன்னாடி வந்துச்சு ராமகேலியில யார் இருக்காங்கன்னு கேட்க வந்தேன். இப்ப மறுபடியும் அந்த கேள்வி கண்டினியூ. யார் இருக்கா? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, 2 கோஸ்வாமிகள் இருக்காங்க. என்ன ஸ்பெஷல் அவங்களுக்கு? மாதாஜி லவங்க மஞ்சரி மாதாஜி. இல்ல மாதாஜி, இவங்க ராஜா கிட்ட தான் வேலையில இருந்தாங்க. 2 பேரும் பிரதர்ஸ் மாதாஜி. அமைச்சர்களா இருந்தாங்க மாதாஜி. அவர்கள் எல்லாரும் பிட்டு பிட்டா சொல்லிட்டீங்க. அவர் உங்க முஸ்லிம், அவங்க 2 பேரும் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சாங்க, அவங்க 2 பேரும் பிரதர்ஸ், அவங்க மஞ்சரிஸ். நெக்ஸ்ட் மாதாஜி இவங்களை கூட ஜெயில அடைப்பாங்க மாதாஜி. அப்ப அந்த பணம் எல்லாம் கொடுத்து அந்த வர்ற பணத்தை ஆளு கொஞ்சமா கொடுத்துட்டு மிச்சம் இருந்த பணத்தை கூட அவங்க அந்த காவலாளி கொடுத்து வெளியில வருவாங்கல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். இது இப்போ மாதாஜி சொன்னது லேட்டர் போஸ்ட் ஸ்டோரி. ஆனா இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்றத சொல்றேன். இப்பதான் மீட் ஆறாங்க. சோ அது எப்படி பில்ட் ஆகுதுன்னா நமக்கு கிளைமேக்ஸ் ஃபைனல் அதோட ஸ்டெப் இப்பதான் நம்ம பார்க்க போறோம். தூயிபாயி பக்த ராஜா கிருஷ்ண கிருபா பாத்ரா வியவஹாரே ராஜ மந்திரே ஹாயா ராஜ பாத்ரா. தூயிபாயி பக்த ராஜா கிருஷ்ண கிருபா பாத்ரா விவகாரே ராஜா மந்திரி ஹாய ராஜா பாத்ரா. அந்த 2 சகோதரர்களும் மாபெரும் பக்தர்கள் ஆவார். கிருஷ்ணரின் கருணைக்கு பாத்திரமானவர். ஆனால் வெளியுக விவகாரங்களில் அவர்கள் மன்னருக்கு அமைச்சர்களாக அரசாங்க பணியிலே ஈடுபட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரு படிக்கலன்னு படிச்ச மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2 பிரதர்ஸ். வெரி நைஸ். நோ ப்ராப்ளம். இந்த 2 பிரதர்ஸ் ரொம்ப கிரேட் டிவோட்டீஸ், ரைட்? அவங்க என்ன ப்ராப்பரா ரிசீவ் பண்றதுக்கு கிருஷ்ண இப்போ நம்மளுக்கு பக்தி வரணும்னா அதுக்கு நம்மளுக்கு யாரோட கருணை வேணும்? பகவானோட கருணை வேணும். அண்ட் குருவோட அனுகிரகம் வேணும். ரெண்டுமே வேணும்.
ஓகே, பிரம்மாண்டா பிராமிதே உயே பாக்யவான் ஜீவா, ரைட்? ஜீவா பாக்யவான், குரு கிருபா பிரசாதே பாயி, ரைட்? பக்தி லத பீஜா, ரைட்? குரு கிருஷ்ணா பிரசாதே பாயினா குரு கிருஷ்ணா, குரு அண்ட் கிருஷ்ணாவோட பிரசாதம்ன்றது வந்து அந்த இதுதான், அது வந்து வரணும் அப்படின்றதுக்கு தான் இங்க சொல்றாங்க. சரிங்களா? அதனால இவங்க 2 பேருமே வந்து தே ஆர் ரிசீவிங் த மர்சி ஆஃப் யாரு? குருவா கிருஷ்ணாவா? இங்க இங்க கிருஷ்ணரோட குரு மர்சி மாதாஜி. குரு மர்சி. குரு மர்சியா கிருஷ்ணா மர்சியா? கிருஷ்ணா பக்தி மாதாஜி, கிருஷ்ணரோட ஓகே, மர்சி. சரி. எப்படி குரு மர்சின்னு சொல்றீங்களே, அது எப்படி சொன்னீங்க? சும்மா 2 சாய்ஸ் இருக்கு, ஒன்னு பிக்கப் பண்றேன்னு சொன்னீங்களா? இல்ல மாதாஜி, அவங்க குரு மூலமா தானே மாதாஜி போறாங்க பகவான் கிட்ட. அவங்க யார் குரு அவங்களுக்கு? மாதாஜி ஒரு சைதன்யத்தை செகண்ட் வந்து ஜெயந்தி மாதாஜி அவங்க பேசுறாங்க. ஜெயந்தி மாதாஜி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மாதாஜி, அவங்க சொல்லட்டும். ஓகே ஹரே மாதா, கிருஷ்ணா, சாரி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. யாராவது சொல்றச்சே வெயிட் பண்ணுங்க. இல்ல சாரிக்கு இல்ல, அவங்க ஃப்ளோ போயிடும் நம்மளுக்கு. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குரு மூலமா தான் மாதாஜி அவங்க யாரு போறாங்க. குரு அவங்களுக்கு? அதான் கேக்குறேன், யார் அவங்களோட குரு? சி 2 சாய்ஸ் இருக்கச்சே ஏதாவது ஒரு சாய்ஸ் நம்ம செலக்ட் பண்றதுல தப்பு இல்ல, பட் நம்மளுக்கு தெரியணும்ல அந்த சாய்ஸ். சனாதனர் ரூபர் 2 பேரும் குரு மாதாஜி. அவங்க மூலமா தான் நான் வந்து கடவுளை அடையணும். நோ ப்ராப்ளம், பட் நான் என்னோட கேள்வி என்ன? உங்களுடைய கேள்வியா? சரி, நான் கவனிக்கல மாதாஜி. நோ ப்ராப்ளம். கவனிக்கலன்னா அப்போ எதுக்கு ஆன்சர் பண்றோம்? வெயிட் பண்ணி கேளுங்க. சரிங்களா? எஸ் ஜெயந்தி மாதாஜி. மாதாஜி, நீங்க இப்ப கேள்வி கேட்டது ரூபர் சனாதனர் 2 பேருக்கு யாரு குருன்னு கேட்டீங்க மாதாஜி. அதுதான் எனக்கு தெரிஞ்சு நீங்க கேட்டது மாதாஜி. இவங்க 2 பேருக்கு வந்து சைதன்ய வந்து உங்களுக்கு வந்து குருவா இருந்து இது பண்றாரு மாதாஜி. எனக்கு தெரிஞ்சது அதான் மாதாஜி. ஓகே, அப்போ அவருக்கு குரு கிருபை இருக்குன்னு ஜெயந்தி மாதாஜி சொல்றாங்க. இப்போ பகவான் கிருபை இருக்குன்னு யார் சொன்னீங்க? கலாவதி மாதாஜி சொன்னீங்க. கலாவதி மாதாஜி, எப்படி பகவான் கிருபை இருக்கு சொல்லுங்க. பகவான், அதாவது அவங்க வந்து குருக்கு பக்தி செஞ்சாலும் பகவானையும் அவங்க வந்து சரணடைவாங்க மாதாஜி. அதனால அந்த தானா நடக்கும் மாதாஜி. குருவுக்கு இது பண்ணாக்க தானா அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றேன் மாதாஜி. நாட் a convincing ஆன்சர் எனக்கு. ஜெயந்தி மாதாஜி சொன்ன ஆன்சர் பர்ஃபெக்ட். அவங்க குருவை ஃபேவர் பண்ணாங்க. they said she said சைத்தன்யா வந்து குரு ஸ்தானத்துல இருந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு, அதனால குரு கிருப்பா கிடைச்சிச்சு அப்படின்னு. பகவான் கிருப்பான்னு சொன்னவங்க ஆன்சர் எனக்கு இன்னும் கரெக்டா வரல. எப்படின்னா குருவை கும்பிட்டா பகவானை கும்பிடுறதுன்றது குரு கிருப்பால வரும், பகவான் கிருப்பால வராது. பகவான் இப்ப அந்த குரு அப்படிங்கிறது பகவான் தானே மாதாஜி? எப்படி? பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ். கலாவதி மாதாஜி ஆன்சர் இஸ் கரெக்ட். கலாவதி மாதாஜி என்ன ஆன்சர் சொன்னாங்க? மத்தவங்க எல்லாம் இப்ப சொல்லுங்க. சோ கலாவதி மாதாஜி சொன்ன ஆன்சர் நீங்க கேட்கல, கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. ஆனா என்ன ப்ராப்ளம்னா நீங்க வந்து என்னைய மாதிரி நிறைய பேசுறீங்களா, அந்த மெயின் பாயிண்ட் விட்டுருவோம் நம்ம 2 பேரும். சோ பேசிக்கலி என்னன்னா, பகவான் வந்து சைத்தன்யா தானே பகவான். சோ இவர் டுவல் ரோல் ஆடுறோம். நம்மளுக்கு எல்லாம் ஒரு ப்ராப்ளம் எல்லாருக்குமே என்னன்னா, நம்மளுக்கு வந்து பௌதிகத்துல இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு ஒரு ரோல் தான் தெரியும். மாதாஜி நான் வந்து பால் குடிச்சேன், ஜூஸ் குடிச்சேன் அப்படின்னா, எப்படி மாதாஜி பாலும் ஜூஸும் குடிக்கிறீங்க அப்படின்னு கரெக்டா? இல்ல மாதாஜி காலையில பால் குடிச்சேன், ஈவினிங் ஜூஸ் குடிச்சேன் அப்படின்றோம். இப்போ ஆனா நம்ம சேவையில வந்து நம்ம பாலும் கொடுத்துருக்கோம், ஜூஸும் கொடுத்துருக்குமா இல்லையா கிருஷ்ணருக்கு ஒரே டைம்? வச்சது இல்லையா? நான் வச்சிருக்கேன். ஆனா அவர் ஒரே டைம் குடிப்பாரு, அவர் ஒரே அட்டெம்ப்ட்ல கூட குடிப்பாரு. நம்ம அப்படியே நம்ம குடிச்சாலும் ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு தான் ஜூஸ் குடிப்போம். ஆனா கிருஷ்ணர் ஒரே டைம் 2ம் குடிப்பாரு. ஏன்னா அவர் வந்து டிரான்சென்டென்டல். ஒரு கண்ணுல ஜூஸ் ஊத்திப்பாரு, இன்னொரு கண்ணுல பாலை ஊத்திப்பாரு. எப்படின்னா அவர் எல்லாம் அங்கானியஸ்ல சகலேந்திரிய விருத்தி மந்தி பஷ்யந்தி பாதி கலையந்தி சிரம் ஜெகந்தி, ரைட்? சோ அது அவரோட ஸ்பெஷல். ஒரு அங்கமும் பலதும் செய்யும்னு. அதே மாதிரி இந்த பர்டிகுலர் கான்டெக்ட்ல என்ன அப்படின்னு பார்த்தா, இஸ் பிளேயிங் டுவல் ரோல். குரு ஸ்தானத்துல இருந்தும் அவர் சொல்றாரு, இன்னொரு ஸ்தானம் என்ன, பகவான் ஸ்தானம். பிகாஸ் சைத்தன்யா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து என்ன, ராதா கிருஷ்ணா நெய்யான்யா, கிருஷ்ணரும் ராதாராணியும்
வெவ்வேறு இல்ல அப்படின்ற மாதிரி ஸ்ரீகிருஷ்ணா சைத்தன்யாவும் கிருஷ்ணரும் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் தான். சோ அவங்க ஆண்டவனையும் கும்பிடுறாங்க. இந்த ஆன்சர் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். புரியுதுங்களா? அப்கோர்ஸ் நீங்க சொன்ன எல்லா ஆன்சர்ஸ் கரெக்ட். சிச்சுவேஷன்ல மோஸ்ட் ஆப்ட் ஆன்சர் வந்து இதுதான். சரிங்களா? அடுத்த தடவை வந்து ஸ்ரவணம் கேளுங்க. கேட்கல அப்படின்னா ஆன்சர் சொல்லாதீங்க. ஏன்னா அப்ப வந்து நான் ஏதோ சொல்லணும்ன்ற மாதிரி. சோ ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் கேளுங்க. புரியலன்னா கேள்வி மறுபடியும் கேளுங்க. இல்ல எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு புரியலன்னா சைலண்டா இருந்துடலாம். அப்புறமா வந்து புரியுற கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லலாம். சரிங்களா? வித்யா பக்தி புத்தி பாலே பரம பிராவீனா தாபு ஆப நாகாமானே த்ரீனா ஐலஹீனா. ஹரே கிருஷ்ணா. யாரும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாருமே படிக்கல. विद्या भक्ति बुद्धि बले परम प्रवीणा तबु अबना के माने திருநாகைத்தேகினா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல ரூபரும் சனாதனரும் கல்வி, பக்தி, தொண்டு, அறிவு, வலிமை ஆகியவற்றில் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள். ஆயினும் அவர்கள் தங்களை தெருவில் கிடக்கும் வைக்கோலை விட தாழ்ந்தவர்களாக கருதுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க வந்து ரொம்ப அட்வான்ஸ் டிவோட்டிஸ். ரொம்ப அட்வான்ஸ்னாலதான் அவங்கள வெனக்கட்டி கவர்மெண்ட்ல சேர்த்துக்கிட்டாங்க இல்லையா? ஆனா அவங்க வந்து பாவம் எப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஹம்பிளா இருக்காங்கன்னு. இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். வாஞ்ச கல்பதரவ்யஸ்ய கிருபா சிந்துவ்ய ஏவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி. ஜெய் ஸ்ரீ